தினம் ஒரு மருந்து, தினம் ஒரு மருத்துவம். தூக்கமின்மை. நெறைய பேருக்கு நைட்டு நம்ம 9 மணிக்கே படுத்தாலுமே 1 மணி, 2 மணி வரைக்கும் தூக்கம் வராம அந்த மாரி தொந்தரவுகள் இருக்கும். தூக்கம் சீக்கிரம் வரணும்னா, சீரகத்த இலவருப்பா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அத 1 ஸ்பூன் சீரகம், தேன் கலந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்குனீங்க அப்டின்னா, நல்ல தூக்கம் வரும். தூக்கமின்மை போன்ற எல்லா நோய்களுக்கும் நற்பவி கிளினிக்ல ட்ரீட்மெண்ட் இருக்கு. கீழ இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.